பல்ப் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் செமையா இருக்கும். அதுக்கு நமக்கு ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் வேணும். ஸோ எடுத்துட்டேன், வாங்க எக்ஸ்பிளைன் பார்க்கலாம். இந்த பல்ப் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பல்ப்ல இருக்கிறது டங்ஸ்டன் எலிமெண்ட். மைக்ரோவேவ்ஸ் இருக்க மைக்ரோவேவ் என்ன பண்ணுன்னா, இந்த டங்ஸ்டன் எலிமெண்ட்ல இருக்க எலக்ட்ரான்ஸை வந்து எக்ஸைட் பண்ணும். இந்த எலக்ட்ரான்ஸ் இப்போ ஃப்ளோ ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஆனால் இங்க இருக்க 2 டெர்மினல்ஸை வந்து கனெக்ட் பண்ணணும். அதாவது ஒரு க்ளோஸ் சர்க்யூட்ல தான் எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ. அதுக்கு தான் நம்ம வாட்டர் யூஸ் பண்றோம். வாட்டர் இஸ் a good conductor of electricity. எக்ஸ்பிளைன் பார்க்க நல்லா இருந்திருக்கும். வீட்டில் மைக்ரோவேவும் பல்பும் இருக்கிறதா வீட்டில் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இதை நாங்கள் வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோட ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ do not try this at home.